ஸோ அந்த டைமில் இந்த சுவிட்சை போட்டாங்க எடுக்கல ரெட் ஆட் பண்ணாமல் இது ஆஃப் பண்ணுறது. அது ஒன்று மட்டும் ஆஃப் பண்ணால் போதும். அது மட்டும் தான். ஏன்னா அதுக்கு வந்து சப்ளை போகாது. காலையில் வரைக்கும் மறுபடியும் ஆன் பண்ண மாட்டாங்க. காலையில் வரைக்கும் மறுபடியும் ஆன் பண்ண மாட்டாங்க. இல்லை இல்லை அது இல்லை. இப்போ நீங்கள் அன்லோட் பண்ணுறீங்களா அந்த மாதிரி டைமில் இது ஆஃப் பண்ணிக்கலாம்.